இப்ப இருக்க சம்மர் டைம்ல நீங்க காரை ஒரு 5 நிமிஷம் வெளியில நிப்பாட்டிட்டு போனாலே காரோட கேபின் அவ்வளோ ஹீட் ஆயிரும். அந்த ஹீட்டை நீங்க எவ்வளவுதான் ரெடியூஸ் பண்ண நினைச்சு ஏசி டிகிரி ரொம்ப கம்மியா வச்சாலும் உங்களுக்கு ரிசல்ட்ஸே இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏசி கம்மியாக இருக்குங்கிறதுனால நம்மளே போய் மெக்கானிக் ஷாப்லேயோ இல்லை ஒரு ஆட்டோ ஸ்பேர் கடையிலையோ கேபின் ஃபில்டர் மட்டும் வாங்கி சேஞ்ச் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். பட் ஆனால் அது ஒரு சொல்யூஷன் கிடையாது. கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட காட்டணும். அந்த எக்ஸ்பர்ட் தான் கோ மெக்கானிக். இங்கே நீங்கள் கோ மெக்கானிக் கிட்ட ஏசி எக்ஸ்பர்ட் கிட்ட கொடுக்குறப்ப அவங்க உங்கள் காரில் கண்டென்சரில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, ரேடியேட்டரில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, ஆர் ஏசி வால்வில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, ஆர் ஹோசஸில் எதுவும் லீக் இருக்கா. ஸோ இவங்க கிட்ட நீங்கள் 10,000 ஒன்ஸ் நீங்கள் சர்வீஸ் பண்ணால் போதும் ஏசியோட கூலிங் பக்காவாக இருக்கும். அவங்க கிட்ட என்னோட காரை நான் ஏசி சர்வீஸ் பண்ணி 5,000 கிலோமீட்டர் ப்ளஸ் ரன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த சம்மர் டைமில் பக்காவாக இருக்குது ஏசி. ஸோ நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்காக கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 500 ஆஃபர் தராங்க. மறக்காமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டூ ஃபாலோ அண்ட் சப்போர்ட் கார் இன்ஸ்டாஸ் தமிழ்.